அதிமுக பூத் கமிட்டி அமைப்பு தொடர்பாக சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் புறநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், வணக்கம். உங்களுடைய கூடுதல் விவரங்கள். வணக்கம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு தன்னை முழுமையாக தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அதற்கான பணிகளை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முடுக்கி விட்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைய தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் புறநகர் மாவட்ட கழக நிர்வாகிகளுடன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் செம்மலை, புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாஜலம், மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன், சட்டமன்ற உறுப்பினர்களான மணி, சித்ரா, ராஜமுத்து, ஜெய்சங்கரன், நல்லதம்பி, சுந்தரராஜன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மனோன்மணி, ராஜா, வெற்றிவேல் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூர் நகர கழக நிர்வாகிகள் என பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவில் அந்த பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த ஒவ்வொரு பூத்துக்கும் அதிமுகவில் உள்ள அனைத்து அங்கத்தினரையும், அதாவது சார்பணியினர் உள்பட அனைத்து பிரிவினரையும் இந்த இதில் உறுப்பினராக சேர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதில் நம்ம குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டும் என்றால் ஒரு பூத்துக்கு குறைந்தது 5 பெண்கள் மகளிர் இந்த உறுப்பினராக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாசறை, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இந்த அனைத்து சார்பு அணிகளிலும் 2 பேர் ஒவ்வொரு பூத்திலையும் அவர் இடம்பெற வேண்டும் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு இடம்பெறக்கூடியவர்கள் திறமையாக களப்பணி ஆற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை கண்டறிந்து அவர்களை இந்த பூத் கமிட்டியில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு உண்டான பயிற்சியையும் முறையாக வழங்கப்பட வேண்டும் என்று கழக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இன்னும் சில நாட்களில் அதுக்காக தங்களை முழுமையாக தயார்படுத்தி கொண்டு விடுவார்கள் என்றும் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. மார்ஷல், ஆலோசனை கூட்டம் குறித்த உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.